ஆடியோ டெக் ஃப்ரெண்ட்ஸ் பார்ட் 2 வீடியோ பார்த்துருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐசியோட சால்ட்ரிங் ரிமூவ் பண்ணோம்ல, அதில் நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. சால்ட்ரிங்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் ஆயிரும். இப்போ ஐசி மெதுவாக செக் பண்ணி மெதுவாக ஐசி ரிமூவ் பண்ணுங்க. பின்னில் இருக்கிற பின்னெல்லாம் டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, போர்டு டேமேஜ் ஆகக்கூடாது. மெதுவாக ரிமூவ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி மேலும் வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐஸை ரிமூவ் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அதில் இருக்கிற பின்னெல்லாம் எடுத்துடுங்க டீசல் ட்ரை வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நன்றி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா புது ஐசியை அதோட ஐசி பின்னில் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. கரெக்டாக எல்லா பின்னும் உட்கார மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா லைட்டாக அதில் பேஸ்ட் வச்சுக்கோங்க, அப்போ தான் சால்ட் நல்லா ஒட்டும். புது ஐசிங்கிறதுனால பேஸ்ட் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங்கை வந்து ஐசியோட அந்த லாஸ்ட்லேயும் இந்த லாஸ்ட்லேயும் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. எதுக்காகனா அப்போ தான் ஐசி வந்து நம்ம எல்லா பின்லையும் சால்ட்ரிங் வைக்கும்போது நவராமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ அப்புறம் எல்லா பின்னுக்கும் சால்ட்ரிங் வச்சுக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி எல்லா பின்னுக்கும் க்ளீனாக சால்ட்ரிங் வச்சுக்கோங்க. சால்ட்ரிங் ஒவ்வொரு பின்னும் ஒட்டாத மாதிரி சால்ட்ரிங் வைங்க, அப்போ தான் ஷார்ட்டேஜ் ஆகாமல் இருக்கும் ஐசி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வச்சுட்டு திருப்பியும் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஐசி ஒவ்வொரு பின்னும் கிட்டே இருக்கும். சால்ட்ரிங் லைட்டாக படிச்சுனா கூட ஐசி டேமேஜ் ஆகிரும், ஷார்ட்டேஜ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது நிறையா. அதனால் நல்லா அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஐசியை வந்து கரெக்டாக பொசிஷனுக்கு மடக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மேலே ஈஸ்டிங் போகிறதுக்கு அடிச்சலாக இருக்கும், அதுக்காக தான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் மேலே வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழைய ஐசி எடுத்துட்டோம், புது ஐசி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஈஸ்டிங் ஃபிக்ஸ் பண்ணிங்க, அதை ஸ்க்ரூலாம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் மேலும் வீடியோ நீங்கள் போடணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எந்த மாதிரி வீடியோலாம் போடலான்னு. நான் கண்டிப்பாக போகிறதுக்கு வீடியோ ட்ரை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா டைட்டு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஸ்பீக்கரோட லைன் புதுசாக அடிக்குன்னு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா அதுக்கு 2 ஒயர் சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் லெஃப்ட்டு ரைட்டு ஸ்பீக்கர் ஒயர் சால்ட்ரிங் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பழைய ஒயரு ரொம்ப மொத்தமாலாம் இல்லை, சும்மா கசகசன்னு இருக்குது. அந்த ஒயர் எடுத்துகிட்டு புது ஒயர் அடிச்சுக்கோங்க. நான் மொத்தமான ஒயர் தான் போடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் லெஃப்ட்டு ரைட்டுக்குமே சால்ட்ரிங் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதை ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வச்சாச்சு, லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கருக்கு. அப்புறம் ஐசியை கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. கரெக்டாக அதோட பொசிஷனில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், நம்ம வந்து 44 வாட் ஏசி சேஞ்ச் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ப் ரெடி ஆயிடுச்சு, ஐசி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. போன ஐசி தான், அது சரி பண்ணி போட்டாச்சு. ஆம்ப் ஆனில் தான் இருக்குது. 44 வாட் ஏசி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சவுண்ட் டெஸ்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் இல்லாதனால இதில் ஆக்ஸ் பின்னில் போட்டிருக்கேன். காப்பிரைட் சாங் லேப்டாப்லேருந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரை லெஃப்ட் சைடு ரைட் சைடு செக் பண்ணுறதுக்கு ஒரு சைடு வரைக்கும் ஒரு சைடு மட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா 4 இன்ச் ஸ்பீக்கர் தான். இப்போ ஆடியோ டெஸ்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சவுண்ட் வைக்கிற பாருங்கள், பேலன்ஸ் ஒர்க் ஆகுது கரெக்டாக. பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கம்மி பண்ணால் எடுக்கல, லெஃப்ட் சைடுக்கு பேஸ் எல்லாம் ஒர்க் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரை மாற்றி போடுறேன், இன்னொரு ஐசி டெஸ்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த சைடு ஸ்பீக்கரை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இன்னொரு ஐசி செக் பண்ணலாம். ஆடியோ ப்ளே பண்ணுறேன். ட்ரிபிள் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு கம்மி பண்ணால் எடுக்கல, சென்டரில் வைக்கிறேன்.